வடக்கே தலைமலை, தெற்கே பழனிமலை, கிழக்கே கொல்லிமலை, மேற்கே நீலகிரி மலை, உலகமே திரும்பி பார்க்க நடுவிலே அவதாரம் எடுத்து பிறந்தது நம் கொங்கு மண்டலம் கோவைதானுங்க. ஏனுங்க, என்னங்க, ஆமாங்க, இருக்குதுங்க என்று மண்மனம் வீச, மக்கள் மனம் பேச, வந்தாரை வரவேற்பதும் நம்ம கோவைதானுங்க. நவீன நீரையெல்லாம் நயமாய் விலக்கி கோவைக்கு அமுதாய் தாகம் தீர்க்கும் தாயாய் நம்ம சிறுவானை பிறந்ததும் இந்த கோவையில் தானுங்க. சிந்தனையை சீராக்கி, கற்றலை தெளிவாக்கி, வாழ்வுக்கு ஒளி தந்து வெற்றிக்கு வழிகாட்டும் அத்தனை கல்லூரிகளும் சங்கமிக்கும் இடமும் நம்ம கோவைதானுங்க. வீரமன்னன் கரிகாலன் ஆன்மீகத்தையும் சிற்பக்கலைகளையும் ஒரு சேர சிவனை தெய்வமாக வைத்து கட்டப்பட்ட பேரூர் கோவிலும் நம்ம கோவையில் தானுங்க. தமிழ் கடவுள் முருகன் கோபித்து வந்து மலை மீது மக்களுக்கு அருள் பாலித்த மருதமலையும் நம்ம கோவையில் தானுங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். ஆமாங்க, கோவைன்னு சொன்னாலே அது நெசவுதான்னு உலகமே புகழ் பாடுங்க. வகை வகையா உணவு, தலைவாழை இலை முழுவதும் பாயாசம் முதல் பச்சடி வரை விருந்து செய்யும் தமிழர்களும் நம்ம கோவையில் தானுங்க. தொழில் நகரம், ஆன்மீகம், மென்பொருள் நிறுவனம், கல்லூரிகளின் அடையாளம், இளைஞர்களின் பட்டாளம், பாரம்பரியம், பண்பாடு அத்தனையும் சங்கமிக்கும் இடமும் நம்ம கோவை தானுங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தின் அடையாளமும் இதுதானுங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டருங்க. எல்லாமே நம்ம கோவை தானுங்க. அப்பப்பா, வேற என்ன சொல்றதுங்க, இன்னும் இருக்குதுங்க. நீங்களே வந்து வாழ்ந்து பாருங்க. அட, நம்ம கோவையில தானுங்க.